வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போன வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம்? ஃபயர் ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தில் இஎல்வி சிஸ்டத்தில் அண்டரில் ஒர்க் பண்ணுற ஃபயர் ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தை பற்றி நம்ம ஒரு சின்னதாக விளக்கம் சொல்லியிருந்தோம். அந்த ஃபயர் ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தில் ஃபஸ்ட்டு பிரெயினாக ஒர்க் பண்ணுறது ஃபயர் அலாரம் சிஸ்டம், கரெக்டுங்களா? அந்த ஃபயர் அலாரம் சிஸ்டத்தை பற்றியும் அந்த ஃபயர் அலாரம் சிஸ்டத்தில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் ஒர்க் பண்ணுதுன்னு பற்றி நம்ம சின்னதாக ஒரு போன இதில் பார்த்துருந்தோம், கரெக்டுங்களா? அந்த இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாகவும் அதுக்குள்ளே அண்டரில் ஒர்க் பண்ணுற சிஸ்டத்தை பற்றியும் அது எங்கெங்கே ஒர்க் பண்ணுது, அதோட பர்பஸ் என்ன, இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாகவும் கொஞ்சம் விரிவாகவும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களும் இல்லை முன்னாடியே பார்த்து கொண்டிருக்க நண்பர்களும் இதை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் வீடியோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், கரெக்டுங்களா? புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட வீடியோ ஆல் பட்டனை அமுக்கிட்டிங்கன்னா நான் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணும்போது நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அதை பற்றி விளக்குறதுக்காக இதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதுக்குள்ள விளக்கங்களை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், ஓகேங்களா? ரெண்டாவது இன்னொன்று கூட இருக்குது. ஃபயர் ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தில் பிரெயின் சிஸ்டம் ஒர்க் பண்ணுற ஃபயர் அலார்ம் சிஸ்டம் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் த வேர்ல்டு ஆர்கனைசேஷன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இப்போ இருக்கிற எல்லா இடத்துலையும், இப்போ நம்ம போல் சென்னை போல் பெரிய மாநகரங்கள், அதுக்கப்புறம் தஞ்சாவூர், எல்லா இடத்துலையும் இப்போ ஃபயர் அலாரம் சிஸ்டம் எல்லா இடத்துலையும் இன்ஸ்டால் பண்ண சொல்லி கவர்மெண்ட் எல்லாரையும் கேட்டுக்கொண்டுட்டு இருக்காங்க. என்னன்னு வச்சிங்களேன், ஃபயர் அலாரம் சிஸ்டம் வாழ்க்கையில் நம்மளோட லைஃப் சேஃப்டிக்கு யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு ஃபயர் கண்ட்ரோல் மெத்தட் சிஸ்டம் ஆக்கும். அதனால் நம்ம எல்லாருக்குமே இது வேலைவாய்ப்பு பெருக்கக்கூடிய அளவுக்கு இதில் நிறைய இதெல்லாம் பெரிய காரணங்கள்லாம் இருக்குது. அதாவது வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஃப்யூச்சரில் நிறைய வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு செக்ஷனை நம்ம சொல்ல முடியும், கரெக்டுங்களா? இப்போ நம்ம அதை பற்றி நான் ஒரு போர்டில் எழுதியிருக்கேன். எப்பொழுதும் செய்கிற மாரி தான் போர்டில் சில இதெல்லாம் கொடுத்துருக்கேன். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சு ஒன்றா கொஞ்சம் விளக்கம் தரேன். அது இல்லாமல் நான் சில ஃபோட்டோஸ், என்னோடய சைட் ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் இதில் அட்டாச் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஃபயர் அலார்ம் சிஸ்டத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஃபயர்னா என்னன்னு, நம்ம ஃபயர் எப்படி உண்டாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக நான் ஒரு சின்ன விளக்கப்படம் கொடுத்துருக்கேன். அது ஃபயர் எப்படி உண்டாகுது, ஃபயரை பற்றி நம்ம சின்னதாக எப்படி ஃபயர் உண்டாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ப்ரீஃபாக நம்ம அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபயர் அலார்மோட பர்பஸ்ஸு, அதுக்கப்புறம் அதில் யூஸ் பண்ணுற இம்போர்ட் காம்பனன்ட்ஸ், அதை பற்றி நம்ம பார்த்துப்போம். ஃபயர் எப்படி உண்டாகுது, ஃபயர் உண்டாகிறதுக்கு காரணம் என்ன, காரணிகள் என்ன? ஒன்று, ஃபயர் உண்டாகிறது நான் ஒரு ஃபயர் ட்ரையாங்கிள் ஒன்று வரைஞ்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆக்சிஜன், ரெண்டாவது ஹீட்டு, மூணாவது ஃபியூலு, கரெக்டாக? இப்போ இந்த மூணு காரணிகளால தான் ஃபயர் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணிகளாக அமையுது, கரெக்டுங்களா? இப்போ ஆக்சிஜன்றது நம்ம சுவாசிக்கிற எல்லா இதுலேயும் உங்களுக்கு ஆக்சிஜன் இருக்குது. அது 21% இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்தது அதில் கண்டாமெண்டான ஃபியூல் கண்டாமெண்ட் ஆக்சிஜனும் இருக்குது, கரெக்டுங்களா? இன்னொன்று அடுத்த சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹீட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹீட்னால தான் உங்களுக்கு ஃபயர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். ஹீட்டு மட்டும் கிடையாது, உராய்வு. இப்போ பார்த்தீங்கன்னா சன்னு, ஹீட் சர்ஃபேஸு, ஸ்பார்க்கு, ஃப்ரிக்ஷன், எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இன்னும் சொல்லி நான் கொடுத்துருக்கேன், கரெக்டுங்களா? இப்போ சன்னுனா என்ன ஆகுது, சன்னால் என்ன ஆகுது, உங்களுக்கு அந்த என்வாரன்மெண்டல் ரொம்ப ஹீட் ஆகுது. ஹீட் ஆகும்போது என்ன ஆகுது, ஹீட் ஆகுனா அந்த இடத்துல உங்களுக்கு தீப்பிடிக்கிறதுக்கான காரணிகள் அதிகமான காரணங்கள் ஏற்படுது. அதான் ஹாட் சர்ஃபேஸ். அந்த டைமில் அங்கே ஏதாவது ஸ்பார்க் மீன்ஸ் இப்போ நம்ம ஒரு ஸ்டீல் இருக்குது, ஸ்டீல் ராடு ஒன்னோட ஒன்று உரையாமல் என்ன ஆகுது, அதில் தீப்பொறி கிளம்பும். அந்த தீப்பொறியினாலேயோ இல்லை வெல்டிங் பக்கத்தில் பண்ணிட்டு இருக்காங்க, அதுலேருந்து ஒரு தீப்பொறியோ இல்லை ஃப்ரிக்ஷன். இப்போ ஒரு ஸ்டீலும் இல்லை உங்களோட வேற ஏதாவது மெட்டலும் ஒரு இதுவும் உராயும் மீது என்ன ஆகுது, கல்லுங்கள்னு உராயும் மீது கூட உங்களுக்கு தீப்பொறி ஏற்படுது. அதுதான் ஃப்ரிக்ஷன். அடுத்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. இப்போ அந்த ஏரியாவில் ஏதாவது அந்த ஏரியா வழியாக நம்ம வயரிங் பண்ணியிருப்போம். வயரிங்கில் சம்டைம்ஸ் ஷார்ட் சர்க்யூட்டோ இல்லை ஹீட் காரணமாக அது எரிஞ்சு போகிறதுக்கோட சான்சஸ் இருக்குது. அதனால எரிய போயிது. அதுலேருந்து வர ஸ்பார்க்னால அந்த இடம் தீப்பிடிக்கிறதுக்கு அதிகமான காரணங்கள் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபியூல்னு சொல்ல ஃபியூல்னு நீங்கள் சொல்ல வர்றது என்னன்னா,
சாலிட் வேஸ்ட்டு, அடுத்து லிக்விட் ஆர் கேஸு. சம் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா சாலிட்னா பார்த்தீங்கன்னா கோல்னா நிலக்கரி கிடக்கிற இடம். அதுக்கப்புறம் தான் வுட்டு, பேப்பரு, லெதரு, பிளாஸ்டிக்ஸு, அதுக்கப்புறம் கேஸ் லைன் எங்கேயாவது போகிற இடம், பெயிண்ட்டு ஸ்டோர் பண்ணுற இடம், அடுத்தது நேச்சுரல் கேஸ், அதாவது நம்ம சிலிண்டர் வைக்கிற இடம், அதுமாரி கார்பன் மோனாக்சைடு, அதுமாரி அதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் வந்து நம்ம ஸ்டோரேஜ் ஏரியா நிறைய இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் போனீங்கன்னா கெமிக்கல் வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. அதான் கார்பன் மோனாக்சைடு, டை ஆக்சைடு, அதுமாரி சில கார்பனேட் இது வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெயிண்ட் எங்கேயாவது ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுமாரி பார்த்தீங்கன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பேப்பர், வேஸ்ட் மெட்டீரியல் தான் பிளாஸ்டிக், அதுமாரி எல்லாத்தையும் இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஃபயர் ஆகிறதுக்கு வந்து அதிகமான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஃபயர் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து மாலு, இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொது இடங்கள், அதாவது பப்ளிக் கூடுற இடத்துலலாம் வந்து அதிகமான ஃபயர் ஏற்படுறதுக்கு காரணிகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஃபயர் அலார்ம் சிஸ்டம் வந்து ஒரு அற்புதமான ஒரு டூல் ஆகும். அந்த டூலை வந்து நம்ம வந்து அற்புதமான டூல், அந்த அற்புதமான டூலை நம்ம பயன்படுத்தி நம்மளோட ஃபயர் அலார்மோட பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் சேஃப்டி. அதான் நம்ம அந்த டூலை பயன்படுத்தி நம்ம லைஃப் சேஃப்டியும், ப்ராப்பர்ட்டி ப்ரொடெக்ஷன், மிஷன் ப்ரொடெக்ஷன், ஹெரிட்டேஜ் ப்ரொடெக்ஷன். லைஃப் சேஃப்டினா இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல ஃபயர் ஆகிடுச்சு, அங்கே வந்து தீ பிடிச்சி இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நிறைய உயிர் பலிகள் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுமாதிரி ப்ராப்பர்ட்டி அது மட்டுமா ஆகும், அது மட்டும் கிடையாது. அங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற இப்போ வீடுகள், இல்லைன்னா அங்கே இருக்கிற மாலில் இருக்கிற சாமான்கள், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பொருட்கள் மெட்டீரியல் இருக்குல்ல, அதெல்லாம் எரியறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்போது மிஷன் ப்ரொடெக்ஷன்னா இப்போ வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் நம்ம ஒரு நெல் அரைக்கிற நெல் மிஷினே வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நெல் மூட்டையை வந்து அடுக்கி வச்சிருக்கோம். நாளைக்கு வந்து இதை வந்துட்டு அரைச்சி நெல்லை வந்துட்டு அரிசி ஆக்குறதுக்கு நம்ம வந்து எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிருக்கோம். அந்த இடத்துல ஃபயர் ஆக்ஷன் என்ன ஆகுது, அங்கே தான் மிஸ் ஆகுது மிஷன் ப்ரொடக்ஷன்னா ஒன்று அதோட ஆளுங்க வேலை செய்யறோட எபிலிட்டி போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி இதாகுது. அடுத்தது ஹெரிட்டேஜ் ப்ரொடக்ஷன்னா அது ஒன்றும் நம்ம வந்து இப்போ லைப்ரரி இல்லைன்னா வச்சிங்களேன் அருங்காட்சியகம் அங்கெல்லாம் நம்ம போகிறோம். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா பழங்காலத்து சோழர் வாழ்ந்த கத்தி, பாண்டியர்கள் ஆண்ட அதுமாரி நம்மளுடைய புராதன சின்னங்கள்லாம் வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. அந்த பாதுகாப்பான இடத்துல வந்து பாதுகாப்பாக வச்சு ஒரு மியூசியத்தில் நம்ம போகிறோம். இப்போ மியூசியத்தில் வந்து ஃபயர் ஆச்சுன்னா என்ன ஆகும், அந்த பொருட்கள்லாம் எரிஞ்சு நாசமாகிடும். அந்த பொருட்களை திருப்பி நம்மளால் எடுக்க முடியுமா? கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து 2000-3000 வருஷத்துக்கு முன்னே இருந்த அரசர்களோட உடைமைகள்லாம் எரிஞ்சு போயிடுச்சுன்னா நம்மளோட சங்கதிகளுக்கு யாருக்கும் நமக்கு அடுத்தது யாராலையும் அது வந்து பார்க்கறதுக்காகவே அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்காக தான் ஃபயர் அலார்ம் சிஸ்டம் வந்து அதான் சொல்கிறேன்னா ஃபயர் ப்ரொடெக்ஷன் சிஸ்டத்தில் பிரெயின் சொல்ல வந்தால் ஃபயர் அலார்ம் சிஸ்டம். அதுதான் வந்து இனிஷியலாக நமக்கு ஃபயர் ஏற்படுது அப்படியே வந்து தடுக்கிறதுக்கு இனிஷியலாக வந்து நமக்கு இன்டிமேட் கொடுக்கறதுக்காக உள்ள ஒரே இதனால தான் ஃபயர் அலார்ம் சிஸ்டம். அதனால தான் வந்து ஃபயர் ப்ரொடெக்ஷன் சிஸ்டத்தில் பிரெயின் சொல்கிறாங்க ஃபயர் அலார்ம் சிஸ்டம். கரெக்டுங்களா? அந்த ஃபயர் அலார்ம் சிஸ்டத்தில் வந்து யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் மீன்ஸ் இன்புட் மாடியூல்ஸு. இன்புட் மாடியூல்ஸ்னால் இப்போ வந்து ஃபயர் அலார்ம் பேனலில் அதில் கனெக்ட் பண்ணுற டிடெக்டர்ஸை பற்றியும் அதில் டிடெக்டர்ஸு அந்த வந்து கண்ட்ரோல் மாடியூல்ஸு, இன்புட் மாடியூல், அவுட்புட் மாடியூல், அதை பற்றி நம்ம வந்து 1 by 1 நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது ஹீட் டிடெக்டர்னு சொல்லுங்கள். அதில் வந்து 3 விதமான டிடெக்டர் யூஸ் பண்ணுறாங்க ஃபயர் அலார்ம் சிஸ்டத்தில். 1 ஹீட் டிடெக்டர், 2 ஃப்ளேம் டிடெக்டர், 3வது ஸ்மோக் டிடெக்டர். கரெக்டுங்களா? இந்த 3 டிடெக்டர்ஸ் இருக்குது. அதில் வந்து ஹீட் டிடெக்டர்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர். இப்போ ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர்னா இப்போ வந்து அந்த ஹீட் டிடெக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக ஒரு டெம்பரேச்சர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு 20 டிகிரி சென்டிகிரேடில் வந்து அங்கே வந்து ஃபயர் 20 டிகிரி சென்டிகிரேட் அது அந்த இது வரும்போது அந்த ஃப்ளேமில் வர ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகும்போது அந்த டிடெக்டர் ஒர்க் பண்ணுற மாதிரி அதோட செட்டிங்ஸ் அமைச்சிருப்பாங்க. ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஸ்பாட் டைப். அதான் ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஸ்பாட் டைப்னா இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டில் இந்த இது நடக்கிறது. அடுத்து ரேட் ஆஃப் ரைஸ் ஸ்பாட் டைப் என்ன சொல்லுவாங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள ஒரு டிடெக்டருக்கும் ஒரு ரேஷியோ இருக்குது. இப்போ வந்து 10 மீட்டர் ஒரு டிடெக்டரோட கவரேஜ் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு டார்ச் லைட் அடிக்கிறீங்க. இப்போ உங்கள் கையில் இருக்க டார்ச் லைட்டை நீங்கள் ஒரு பக்கமாக அடிக்கும்போது அது வந்து ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன் வரைக்கும் தான் அந்த வெளிச்சம் வந்து உங்களுக்கு போகும். அதுக்கு தான் வந்து
ரேஷியோன்னு சொல்கிறோம், அதாவது கவரேஜ் ஏரியா. அந்த கவரேஜ் ஏரியா தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சரு, ஸ்பாட் டைப்பு, அதுக்கப்புறம் வந்து ஸ்பாட் டைப்பு, ரேட் கம்பாரிசன் சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் டிடெக்டரில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராரெட், அல்ட்ரா வயலட். இன்ஃப்ராரெட்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் உங்களோட வீட்டில் யூஸ் பண்ணுற ரிமோட் எல்லாமே இன்ஃப்ராரெட்டில் தான் வந்து யூஸ் ஆகுது, கரெக்டுங்களா? அதில் வந்து உங்களுக்கு தெரியாது, அதுலேருந்து போகிற ஒரு இன்ஃப்ராரெட் தான் உங்களோட டிவி சேனலாக மாற்றுறதுக்காகவும் அடுத்தடுத்த சேனல் நம்ம வியூ பண்ணுறதுக்காகவும் இன்ஃப்ராரெட் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அல்ட்ரா வயலட்னு சொல்கிறது நீங்கள் வந்து அதிகமாக வந்து பார்த்துருக்கக்கூடிய இடம் வந்து சினிமா தேட்டரில் வந்து அல்ட்ரா வயலட் வந்து அதிகமாக யூஸ் ஆகுது. அல்ட்ரா வயலட்னா உங்களுக்கு தெரியும், இப்போ லைட் ஆஃப் பண்ணதுக்கு ஒரு ஜூம் மாரி இருக்கும், ப்ரொஜெக்டர் அதுமாரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறது தான் அல்ட்ரா வயலட். அது ஃப்ளேம் டிடெக்டர் எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அது அடுத்த ஒரு இதில் பார்ப்போம், ஒரு செக்ஷனில் நம்ம பார்ப்போம். அது பிரச்சனையே கிடையாது. இப்போ ஹீட் டிடெக்டர் எங்கே யூஸ் பண்ணுறாங்க அதெல்லாம் பற்றி அடுத்தடுத்த செக்ஷனில் நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். அடுத்து ஸ்மோக் டிடெக்டர்னு பார்த்தீங்கன்னா அயனோசேஷன்னா ஒரு அதாவது ஒரு அயன் மெட்டீரியல் வந்து இந்த புரிஞ்சு வர மீது ஒரு இது வரும், ஸ்மூத்ரிங்னு சொல்லுவாங்க. அதாவது சின்னதாக பொறி கிளம்பும் மீது அதை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக வந்து அயனோசேஷன் டைப் ஆஃப் டிடெக்டரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து ஃபோட்டோ எலக்ட்ரிக்கல் டைப்னா உங்களுக்கு தெரியுங்களா, இப்போ தீ ஏற்பட்ட உடனே அந்த ஒளி ஏற்படுது, அந்த ஒளி வந்து சர்டன் செகண்டில் வந்து அது கேட்ச் பண்ணி உங்களுக்கு வந்து அண்டிமேட் பண்ணும். அதான் ஃபோட்டோ எலக்ட்ரிக்கல் டைப்போட டிடெக்டரோட குணம். அடுத்து ஃபோட்டோ எலக்ட்ரிக்கல் பீம் டைப்னா நம்ம வந்து இப்போ பர்டிகுலராக வந்து ஒரு பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவில் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். எக்ஸாம்பிள் ஒரு பெயிண்ட்டோ இல்லை வந்து ஒரு கெமிக்கல்ஸோ இல்லை வந்து ஒரு வேஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே இது பண்ணியிருக்கும் போது அந்த லொக்கேஷனை வந்து ஸ்பாட் பண்ணி நம்ம வந்து பீம்னா நம்ம காலம், அதான் நம்ம வீட்டிலலாம் கம்பி கட்டி ஒரு காலம் மாரி பண்ணுறாங்க, அந்த பீமில் வச்சு நம்ம கரெக்டாக அதை ஃபோக்கஸ் பண்ணும் போது அதில் வந்து ஏதாவது ஒரு சப்போஸ் சின்ன ஒரு எரியிற தீப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்து அதை கண்டுபிடிச்சி உங்களுக்கு கரெக்டாக வந்து இது பண்ணும். ஃபோட்டோ எலக்ட்ரிக்கல் ரெண்டுமே ஒன்று தான். அடுத்தது ஏர் சாம்பிளிங் டைப்னா உங்களுக்கு தெரியும். ஏர் சாம்பிளிங் டைப் என்னன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு அடைச்சி வச்சிருக்க ஒரு ரூம்குள்ளே அடைச்சி வச்சிருக்கீங்க, ஒரு ரூம் அடைச்சி வச்சிருக்கீங்க, அங்கே வந்து எலக்ட்ரிக்கல் பேனல்ஸ் இருக்குது. அப்போ இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அப்போது அதில் வந்து ஏர் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியும், எங்கே போனாலும் வந்து ஆக்சிஜன் இல்லாத இடமே கிடையாது, அதனால அந்த ஆக்சிஜன் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து அதில் வந்துட்டு ஒரு சர்டன் ஸ்டேஜில் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஓவர்லோட் ஆகுது ஆகுமேது அதுலேருந்து வர ஒரு சின்ன ஸ்பார்க் வழியாக ஒரு தீ ஏற்படுறதுக்காக அந்த சர்டன் செகண்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த ஏர் சாம்பிளிங், அதாவது அதோட இந்த ஏரில் கண்டாமினேட் ஆகிற அதோட புகையை வச்சு உங்களுக்கு அடுத்த சில நொடிகள்லேயே வந்து அந்த டிடெக்டர் வந்து ஆக்டிவ் ஆகி உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் தரும், கரெக்டுங்களா? இதுதான் வந்து ஏர் சாம்பிளிங் இதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம 3 டைப் ஆஃப் டிடெக்டர்ஸ் பற்றி நம்ம பார்த்துருந்தோம். ஒன்று ஹீட் டிடெக்டர், ஃப்ளேம் டிடெக்டர், அடுத்தது வந்து உங்களுக்கு ஸ்மோக் டிடெக்டர். இது 3 பார்த்துருந்தோம். அடுத்தது ஃபயர் அலாரம் பேனல்னு ஒரு சின்னதாக உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன். ஃபயர் அலார்ம்னா என்ன? அதாவது ஃபயர் அலாரத்தை பற்றி சின்னதாக சொல்லணும்னா ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க, வாட் இஸ் த ஃபயர் அலாரம்? நீங்கள் ஒன்றுமே பெருசாக செய்ய வேணாம். டிடெக்ஷன், கண்ட்ரோல், நோட்டிஃபிகேஷன். இந்த 3 வர சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் பெருசாக விளக்கமான ஃபயர் அலாரம்னா இப்படி தான் அப்படி தான் சொல்லணும்னு தேவையில்லை. ஒன்றுமே இல்லை, டிடெக்ஷன், கண்ட்ரோல், நோட்டிஃபிகேஷன், இதுதான் சார் ஃபயர் அலாரத்தோட முக்கியமான வேலை, முக்கியமான ஒர்க்கிங் ஃபங்க்ஷன், கரெக்டுங்களா? இதுதான் நம்ம வந்து போனதுலேயும் சொல்லியிருந்தோம். அதனால நம்ம அதை பற்றி தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அடுத்து நம்ம இன்னொன்று சொல்லியிருந்தோம் போன இதில் வந்து கன்வர்ஷன் பேனல், அட்ரஸபிள் பேனல், அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவேட்டர் பேனல்னா ஒன்றும் கிடையாது, ஒரு ரிப்பீட்டர் பேனல் கூட சொல்லலாம். அதாவது இப்போ ஒரு லொக்கேஷனில் வந்து நம்ம பெரிய பேனல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அதோட இன்னொரு வெர்ஷன் தான். இப்போ எப்படி நம்ம வந்து இப்போ நீங்கள் ஒரு திருவிழாவில் கலந்து கொண்டு இருக்கும் போது இப்போ வந்து ஒரு மேடையில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒரு டிஸ்பிளேல எழுதி காமிப்பாங்க, இங்கே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. இதை வந்து பல வீடியோ மானிட்டர் வச்சு அதே தான் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகி போயிட்டே இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இங்கே என்ன எழுதுறாங்களோ இந்த கம்ப்யூட்டரில் என்ன உங்களுக்கு என்ன இந்த சிஸ்டத்தில் வந்து நீங்கள் வந்து வரையறுக்கிறீங்களோ அது வந்து எப்படி ஒரு டிஸ்பிளேயும் வருதுல, அதுதான் வந்து ரிப்பீட்டர் பேனல். இங்கே என்ன மெயின் பேனல் என்ன கிடைக்குதோ அதே இன்புட்ஸ் வந்து அங்கே காமிக்கும். நம்ம வந்து என்ட்ரன்ஸில் வைக்கிறது, அதாவது எந்த இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஒரு மாலாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய வணிக வளாகம், இல்லைன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
பெரிய இப்போ ஒரு வீடில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பீட்டர் பேனல் வந்து இருக்கும். ரிப்பீட்டர் பேனல்னா அது மெயின் பேனலில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கோ அதோட சின்ன சின்ன இதை வந்து உங்களுக்கு இன்டிமேட் பண்ணும். அப்போ நம்ம டக்குன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லை வந்து ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம், அதாவது தீயணைப்பு நிலையத்துக்கும் வந்து உடனே ஃபோன் செஞ்சு மக்களை அலாட் பண்ணுறதுக்கும் உள்ள உதயகரமாக இருக்கிறவங்க பேர் தான் இது. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் ஏரியாவில் பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் கூட ஃபயர் அலார்ம் சிஸ்டம் இருக்கும். அது வந்து ரிசப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வேணால் கூர்ந்து கவனிங்க, ஒரு ரிசப்ஷனுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து ஃபயர் ரிப்பீட்டர் பேனல் இருக்கும். சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போர்டுமே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன லெட்டரிங்லாம் இருக்கும். அதில் வந்து கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அதான் ரிப்பீட்டர் பேனல். ஏன்னா நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் வந்து சொல்ல விரும்புகிறது என்னன்னா, இதை வந்து நீங்கள் வந்து தெளிவாக வந்து ஒரு இதையும் வந்து நீங்கள் கரெக்டாக இந்த நம்ம போடுற ஒரு பிளாக்கையும் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இஎல்வி சிஸ்டத்தை பற்றி ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த இஎல்வி சிஸ்டம்ன்றது வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் பெரிய சிந்திக்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து ஃபண்டமெண்டலை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி ஒரு சிஸ்டம் பற்றியும் கொஞ்சமாக ப்ரீஃப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ சமயத்தில் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, இப்போ வந்துட்டு நீங்கள் இப்போ எலக்ட்ரிஷியனாக இருக்கட்டும், ஒரு டெக்னீஷியனாக இருக்கட்டும், இல்லை ஒரு இன்ஜினியராகவே இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஃபண்டமெண்டலை என்னைக்கு நீங்கள் வந்து கரெக்டாக ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ வந்து சிஸ்டத்தை பற்றி ஈஸியாக கற்றுக்க முடியும். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சம்பள உயர்வு வேணும், இல்லை நான் எனக்கு எலக்ட்ரிக்கல்லேருந்து எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் யாராக இருந்தாலும் சரி, இப்போ வந்து நம்ம வந்து வேறு செக்ஷனுக்கு மாறணும் அப்படின்ற ஒரு இது மூலியமாக உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகும். அதனால் இந்த சேனலை வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை பற்றி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் வந்துட்டு நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற சில சின்ன காம்பனன்ட்ஸ் கிடையாது. இப்போ ஏசி எல்லார் வீட்லையும் யார் வீட்லையும் யூஸ் பண்ணாமல் கிடையாது, எல்லார் வீட்லையும் ஏசி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏசியில் வந்து சின்ன மைனர் ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணணும், அது ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்குது. பிஎம் அதான் ஒரு எவ்ரி மந்த் ஒரு சின்னதாக ஒரு பிஎம் பண்ணுற மாதிரி இருக்கும். பிஎம்னா பேரிடிக் மெயின்டெனன்ஸ் சொல்லுவாங்க. அது என்னன்னா, உங்களுக்கு வந்து பேனலில் ஒரு ஏசியில் வந்து என்னம்மா சின்ன மெயின்டெனன்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட ஏசி எந்த வித கம்ப்ளைண்ட் இல்லாமல் லாங் லைஃப் கொடுக்கும். அது மாதிரி எல்லாமே அப்படி தான், ஒரு வண்டியாக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான். நீங்கள் வந்து அதை வந்து சின்னதாக கவனித்து அப்பயே பார்த்தீங்கன்னா சின்ன மிஸ்டேக் வந்து பெரிய மிஸ்டேக் ஆகாமல் நம்ம இது மூலயமா இது பண்ண முடியும். அதை பற்றியும் நான் இந்த வீடியோ, இந்த மிஸ்டர் டெக்னீஷியன் வியூவில் வந்து நான் வந்து அதை பற்றியும் கொஞ்சம் ப்ரீஃபாக இது பண்ணுறேன். அது இல்லாமல் நம்ம இப்போ பார்க்குற இந்த ஃபயர் அலார்ம் சிஸ்டத்தோட பேனல்ஸும் டிடெக்டர்ஸோட ஃபோட்டோஸும் வந்து இதில் இந்த வீடியோ மூலியமாக அட்டாச் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும், இது என்ன மாரி டிடெக்டர்னு சொல்லிட்டு. அதுமாரி கன்வர்சல் பேனலுக்கும் அட்ரஸபிள் டைப் பேனலுக்கும் உள்ள யூஸ் பண்ணுற டிடெக்டர்ஸ் வந்து வேறுபடும். அதை நான் வந்து உங்களுக்கு அந்த இதில் வந்து உங்களுக்கு நான் ப்ரீஃபாக நான் வந்து உங்களுக்கு அதை காமிக்கிறேன். ஓகேங்களா? நான் ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன், அந்த ஃபோட்டோஸ் காமிக்கிறேன். இந்த ஃபீல்டில் எனக்கு ஒரு 18 வருஷமாக இதில் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, நான் இந்தியாவுக்குள்ளேயே வந்து நார்த்தன் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், நம்மளோட அதர் மாநிலமான கேரளாலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆந்திரா மாநிலத்திலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நான் கொஞ்சமாக தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து நம்ம வந்து அதிகமாக ஒர்க் பண்ணது மெப்ஸ். உங்களுக்கு நிறைய பேர் சென்னையில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. சென்னையில் சாண்டோரியத்தில் இருக்க மெப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது, அதுக்குள்ள நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதில் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேணும்னா என்னென்னா, நம்ம வந்துட்டு இப்போ வந்து ஸ்டேட்டு ஆந்திரா அண்ட் கேரளா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா 4 ஃப்ளோருக்கு மேலே ஒரு கமர்ஷியல் பில்டிங்னா கடைகள் கட்டி வச்சு வாடகை விடுறாங்களா, அந்த இடத்துல வந்து ஃபயர் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து மஸ்ட்டாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரண்ட்டே கிடைக்கும். கரண்ட் மீன்ஸ் பவர் சப்ளை கிடைக்கும், எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேருந்து பவர் சப்ளை கிடைக்கும். அது வந்து அந்த ஃபயர் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து நம்மளுடைய ஃபயர் டிபார்ட்மெண்ட், அதாவது தீயணைப்பு துறையினால் வந்து அங்கீகரிக்கப்பட்டு அவங்களுடைய சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த இதுக்கே வந்து நீங்கள் வந்து வாடகை விடுறதுக்காகவோ இல்லை வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் சப்ளை கிடைக்கிறதுக்கும் அது மூலியமாக அப்போ தான் வந்து உங்களுக்கு அங்கீகாரமே கிடைக்கும். இது வந்து முக்கியமானது. இது வந்து நீங்கள் இப்போ ஊர்லேயே வந்து இந்த மாரி சிஸ்டத்தில் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகி கற்றுக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய
கல்ஃப் கண்ட்ரி, அதான் வளைகுடா நாடுகளில் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அங்கே வரமேதே உங்களுக்கு வந்து பேசிக் சேலரியை நம்மளோட இந்தியன் மணியில் கம்பேர் பண்ணிங்கன்னா 35,000 ஸ்டார்ட் ஆகும். 35,000 நீங்கள் வந்து இனிஷியலாக வரமேது. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய திறமையினால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் மேலும் மேலும் உங்களை மேற்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பல உயரத்தை நடலாம். நம்மளோட இந்தியாவில் நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமென்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, சீமென்ஸ், ஹனிவெல், டைகோ, இதுமாரி கம்பெனிஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து ஃபயர் ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தை பேஸ் பண்ணி தான் இயங்கக்கூடிய கம்பெனிகள், புரியுதுங்களா? அதுலேயே உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு வெளிநாடுலாம் நிறைய அவங்களுடைய ப்ரொஜெக்ட்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அங்கேயே உங்களுக்கு அனுப்பி வச்சு உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு இது கிடைக்க சான்ஸ் இருக்குது. இதுக்கு மேலே வந்து எல்என்டியில் வந்து இதுக்கு ஃபயர் ப்ரொடக்ஷன் சிஸ்டம்னு ஒரு டிவிஷனே இருக்குது, அதுலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து ஃபண்டமெண்டல்ஸ் சில இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து எங்கே போனாலும் நல்லபடியாக நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும் என்பதை இது மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஆல் பட்டன் அமுக்கணும், ரெண்டாவது ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணமே தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கா இல்லையா, ஏதாவது கேள்வி கேட்குமே தான் எனக்கு தெரியும். சரி, சப்போஸ் எனக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னால் முடிஞ்ச பதில்களை நான் அளிக்கும்போது சரி யாருக்காவது இது உபகாரமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இதை பார்க்குற நண்பர்கள் வந்து உங்களோட இப்போ ஐடியில் படிக்கிற பசங்க, இப்போ வந்து எலக்ட்ரிஷியனாக படிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை வந்து ஒரு எலக்ட்ரிஷியனு, அப்புறம் ஏசி மெக்கானிக்காக படிச்சுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி டிப்ளமோ படிக்கிற எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிற பசங்களுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாடம் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ கிளாஸில் வந்து பாடம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, அதில் எடுக்கும்போது இதோட ஃபண்டமெண்டல்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ இதையும் கூட நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சரியான புரிதல் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெஹிக்கிளில் இப்போ கார் இருக்குது. கார் இப்போ நீங்கள் வந்து வளைகுடா நாடுகளில், அதாவது கல்ஃப் கண்ட்ரியில் வந்தீங்கன்னா கார் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். காரு, பிக்கப்னா அது எல்லாம் ஒன்று தான், கார் யூஸ் பண்ணும்போது அதில் என்னென்ன சின்ன சின்ன மைனர் ப்ராப்ளம் வருது அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம காமிக்க போகிறோம். ஓகேங்களா? எல்லாமே வந்து லைவ் செக்ஷன் தான். நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து எதுக்கு நான் இதேமாரி வீடியோஸ் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிட்டீங்கன்னா அடுத்தது நான் வந்து ஒரு லைவ் வீடியோஸில், அதாவது நான் வந்து வீடியோஸ் நான் காமிக்கும், அதாவது ஸ்பாட் வீடியோ மீன்ஸ் என்னோட இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுற வீடியோஸ் நான் வந்து உங்களுக்கு காமிக்கும்போது அப்போ உங்களுக்கு வந்து கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அதனால தான் இந்த வீடியோஸ் வந்து நான் இப்போதைக்கு நான் என்னோட ரூமில் இருந்தால் சில வீடியோஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஒன்று லைவ் செக்ஷன் இதையும் கூட என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணேன். நான் அனுப்புறதுக்கு நான் போடுறதுக்கு வந்து நான் இது பண்ணுறேன். நீங்கள் இந்த சேனலை வந்து எப்பொழுதும் இந்த சேனலை பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன ஐடியாஸ் வந்து உங்களுக்கு இது மூலியமா உங்களுக்கு கிடைக்குதுன்றத கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பண்ணீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் வந்து நல்லபடியாக எழுதுனீங்கன்னா இன்னும் கூட எனக்கு நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஊக்கமாக இருக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஹாவ் எ கிரேட் டே.